வணக்கம் மொழி எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே. ஸோ இந்த வீடியோ வந்து கொஞ்சம் வித்தியாசமான வீடியோ. அதாவது இத்தனை நாள் நம்ம வந்து ட்ரெயினில் உட்காந்துட்டு நம்ம ஜன்னல் வழியாக சீனரிஸ் அதெல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு போயிட்டுருப்போம். பட் இதில் வந்து கொஞ்சம் ஜஸ்ட் ஆப்போசிட்டாக வந்து ட்ரை பண்ணியிருக்கேன். அதாவது ஒரு ட்ரெயினை ரெண்டு ஊருக்கு நடுவில் இருக்க என்டையர் டிஸ்டன்ஸில் வந்து அது வந்து ட்ராவல் பண்ணுறதை பார்த்தா எப்படி இருக்கணுங்கிற அந்த கான்செப்டில் வந்து இந்த வீடியோ வந்து பண்ணியிருக்கேன். ஸோ இந்த ஐடியா வந்து எப்படி கன்சீவ் ஆச்சுன்னா, நான் வந்து எப்போ அந்த ட்ரெயின் வீடியோஸ் எல்லாம் எடுக்க ஆரம்பிக்க வேற லொக்கேஷன்ஸ் டிஃப்ரெண்ட் ஆங்கிள்ஸ் வந்து ட்ரை பண்ணுறதுக்காக வேண்டி கொஞ்சம் அப்படியே தள்ளி போயிட்டு இருந்தேன். அப்போ ஒரு 4-5 கிளிப்பு வந்து இருந்துச்சு. சரி, அதுக்கப்புறம் தான் வந்து டப்புன்னு ஒரு நாள் வந்து தோணுச்சு, சரி ஒய் டோன்ட் வி ட்ரை, அதாவது ரெண்டு ஊருக்கு நடுவில் இருக்க என்டையர் டிஸ்டன்ஸ் வந்து ஒய் டோன்ட் வி ட்ரை, ஒய் டோன்ட் அதாவது ஏன் கவர் பண்ணக்கூடாதுன்னு வந்து ஒரு கிறுக்குத்தனமான ஐடியா தான் தோணுச்சு. ஸோ அதை வந்து எக்ஸிக்யூட் பண்ணியாச்சு. என்ன கொஞ்சம் ஒரு 13 வாரம் ஆச்சு நண்பர்களே, 13 வாரம் ஆச்சு ஃபுல் அந்த இந்த வீடியோ வந்து ஷூட் பண்ணி கம்பைல் பண்ணுறதுக்கு. ஓகேங்களா? ஸோ அதாவது சரி, இந்த ஐடியா வந்து வந்ததுக்கப்புறம் நான் வந்து டிசைட் பண்ணது பார்த்தீங்கன்னா, இப்போ நான் இருக்கிற ஊர் வந்து ஒசூர். ஓகேங்களா? ஒசூர்லேருந்து பக்கத்தில் கெலமங்கலம்னு ஒரு சின்ன ஊர் இருக்குது. அந்த ரயில்வே டிஸ்டன்ஸ் ட்ராக்கோட டிஸ்டன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 14 கிலோமீட்டரு வரும். ஓகேங்களா? 14 கிலோமீட்டரு. அதுக்கப்புறம் கொஞ்சம் ஹோம்ஒர்க் பண்ணது, கூகுள் மேப் எல்லாம் எடுத்து எங்கெங்கே கர்வ் இருக்குது, எங்கே வந்து வியூ பாயிண்ட் வந்து வைக்கலாம், எங்கே போய் நின்று வந்து அட்லீஸ்ட் ஒரு சிங்கிள் ஷூட்லேயே வந்து மேக்ஸிமம் டிஸ்டன்ஸ் கவர் பண்ணலாம், அந்த மாதிரி கொஞ்சம் ஹோம்ஒர்க் பண்ணிவிட்டு அதுவும் இடத்துல ஒரு 13 இடத்துல போய் டிஃப்ரெண்ட்டாக நின்று ஷூட் பண்ணேன். ஓகே, அந்த ட்ரெயின் வந்து எந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா 02678 பெங்களூர் டு எர்ணாகுளம் டு பெங்களூர் இன்டர்சிட்டி சூப்பர் ஃபாஸ்ட் கோவிட் ஸ்பெஷல் எக்ஸ்பிரஸ். ஓகேங்களா? ஸோ என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஐடியா வரது முன்னாடி ஆல்ரெடி 4-5 கிளிப் இருந்துச்சு. அதான் வந்து மெயின். சரி, ஒரு கொஞ்சம் வேலை வந்து ஈஸியாக இருக்குன்னு வந்து பண்ணது. ரெண்டாவது, ஒரு 6 மணிலேருந்து இந்த டெரிட்டரியில் வந்து வர ஆரம்பிக்கும். ஸோ நம்மளுக்கு வந்து ஆஃபீஸ் வேலையை முடிச்சுட்டு டப்புன்னு இந்த பக்கம் ஓடுறது கொஞ்சம் வசதியாக இருக்கும். ஸோ இதுதான் வந்து மெயின் ரீசனு. டிலே வந்து ஏன் ஆச்சுன்னா டையிங் லைட்ஸ்னால தான். ஏன்னா இதை வந்து இந்த ஸ்டார்ட் பண்ணுறப்போ பார்த்தீங்கன்னா வின்டர் எண்டில் வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தேன். இப்போ வந்து சம்மரே வந்து வந்துருச்சு, ஏப்ரல் மாதம். இன்னைக்கு ரிசல்ட்ஸ் பார்க்குறப்போ எனக்கு கொஞ்சம் இந்த ஆத்ம திருப்தின்னு சொல்லுவாங்களே, கொஞ்சம் சாட்டிஸ்ஃபிகேஷனாக வந்து இருந்துச்சு. உங்களுக்கும் பிடிக்குன்னு வந்து நினைக்கிறேன். பாருங்கள், இப்போ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷன் வந்து சொல்லுங்கள். ஃபார் மை ஃப்ரெண்ட்ஸ், for my non-Tamil speaking friends, please make use of Google Translator to understand that this particular concept. ரெண்டாவது மக்களே, இந்த சும்மா ஃபர்ஸ்ட் டைம் வந்து மக்களை வந்து ஸ்பேம் பண்ண விரும்பல. நான் வந்து இது வரைக்கும் பார்க்கல, அது வந்து உண்மை, இந்த மாதிரி ஒரு ஐடியா. ஸோ வேறு யாராச்சும் வியூவர்ஸ் வந்து பார்த்துருந்தீங்கன்னா, இந்த மாதிரி யாராச்சும் ஆல்ரெடி வந்து ஷூட் பண்ணியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் வந்து அந்த வீடியோவோட லிங்க் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா வந்து பாராட்டுக்குரிய விஷயம், இந்த மாதிரி ஒரு பயங்கரமான எஃபெக்ட்ஸ் வந்து போட்டு வீடியோ எடுக்கிறது கண்டிப்பாக வந்து அப்ரிஷியேட் பண்ணுவேன். ஓகேங்களா? சரி, வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். வீடியோவோட எண்டில் வந்து இன்னொரு மெசேஜ் வச்சுருக்கேன், பார்ப்போம். ஓகே.
உங்களை வீடியோ பார்த்தீங்களா? பிடிச்சிருந்துச்சா? நல்லா இருந்துச்சா? ஓகே. ஸோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஏதாச்சும் இம்ப்ரூவ்மெண்ட் இருந்தால் கூட கண்டிப்பாக வந்து அதையும் வந்து பதிவு பண்ணுங்கள். கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. சரிங்களா? பார்ப்போம். ஸோ இந்த வீடியோ ஆரம்பத்தில் வந்து சொன்ன மாதிரி இன்னொரு இது என்னன்னா, இப்போ இந்த ட்ரெயினை வந்து படம் பிடிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்ல வந்து இன்னொரு வண்டிக்கு வந்து கிராஸ் ஆகும். அது வந்து பெங்களூர் டு நாகர்கோயில் சூப்பர் ஃபாஸ்ட் கோவிட் ஸ்பெஷல் எக்ஸ்பிரஸ். ஓகேங்களா? ஸோ அந்த ட்ரெயினையும் வந்து இதே கான்செப்ட்ல வந்து சரி ஒரு வீடியோ எடுத்து போடலான்னு வந்து டிசைட் பண்ணி ஆல்மோஸ்ட் ஒரு 70% ஆஃப் ஏரியா வந்து கவர் பண்ணியாச்சு. இன்னும் ஒரு 4-5 செக்ஷன் இருக்கு வீடியோ எடுக்கிறது. ஸோ அதையும் வந்து டைம் கிடைக்கிறப்ப கூடிய சீக்கிரம் வீடியோ எடுத்துட்டு இதே கான்செப்ட்ல வந்து அந்த வீடியோ வந்து ரிலீஸ் பண்றேன். அது பாத்தீங்கன்னா அப்படியே ஆப்போசிட் டைரக்ஷன்ல ஃப்ரம் ஹொசூர் டு கெலமங்கலம் அந்த 14 கிலோமீட்டர். ஓகேங்களா? ஸோ பார்ப்போம். ஸோ கண்டிப்பாக வந்து திரும்பி ரிக்வெஸ்ட் பண்ணுறேன். கண்டிப்பாக பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், 4 பேர்கிட்ட சொல்லுங்கள். சரிங்களா? சேனலை வளர சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.